மாற்றம் செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையிலிருந்து காட்பாடி, பெங்களூர், கிருஷ்ணராஜபுரம் வழியாக மைசூர் செல்லக்கூடிய புதிய வந்தே பாரத் ரயில் இன்று பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் வீடியோ கான்பரன்சிங் மூலமாக இன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது இரண்டாவது வந்தே பாரத் ஃப்ரம் சென்னை டு மைசூர் அந்த ட்ரெயினை வந்து இன்னைக்கு அறிமுகப்படுத்திருக்காங்க. அந்த ட்ரெயின்ல தான் இப்ப நம்ம பயணிச்சிருக்கோம். இந்த ரயில்ல இருக்கக்கூடிய வசதி, அதோடைய பயன்பாடு, அதை பத்தி நம்மளோடு விவரிக்கிறதுக்கோசம் This is Anu. Hi, this is Prathipa. Actually ரொம்ப நல்லா இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்தே பாரத்தில் வரோம். லைக் ஜேர்னி நல்லா இருந்துச்சு. ஃபுட் எல்லாமே ஓகே, எல்லாமே நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ரொம்ப தேங்க்ஸ் எங்களை வந்து கூப்பிட்டதுக்காக. தேங்க்யூ. இட்ஸ் கிரேட் ப்ரிவிலேஜ் எங்களுக்குலாம். ஸோ ஒரு இனாக்ரேஷன் ரன்னுக்கு எங்களை மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூப்பிட்டது எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. தேங்க்யூ. எக்ஸ்பெக்டேஷன் பெருசாக ஒன்றும் எக்ஸ்பெக்ட் பண்ணி வரல. லைக் கூப்பிட்டாங்க ஒரு இனாக்ரேஷன் ரன்னுக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்தோம். லைக் ஃப்ரெண்ட்ஸ் கூட வர்றது அப்படி தான் எங்களோட கான்செப்ட் இருந்துச்சு. ட்ரெயின் பற்றி நாங்கள் அவ்வளோ எதுவும் யோசிக்கல. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு ட்ரெயின். ஆக்சுவலாக மற்ற ட்ரெயினை விட இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்கு. எல்லா லைக் மோஸ்ட்லி வந்து லேடிஸ் ட்ராவல் பண்ணும்போது ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண மாட்டாங்க. லைக் ட்ரெயின்லன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆப்வியஸாக தெரிஞ்ச விஷயம் தான், ரெஸ்ட் ரூம் வந்து அன்ஹைஜினிக்காக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல அப்படி இல்லை. லைக் வாஷிங் பிளேசஸும் சரி, ஹேண்ட் வாஷ் பண்ணுற பிளேசஸும் சரி, ரெஸ்ட் ரூம் எல்லாமே வந்து க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. லைக் இந்த கிளாஸஸும் வந்து அடிக்கடிக்கு வந்து வாட்டர் போட்டு துடைக்கிறாங்க. இதெல்லாம் நல்லா இருக்கு ஒரு மாதிரி பார்க்க. ரொம்பவே சேஃப்டியாகவும் இருக்கு இங்கே வரது. ஆமாம், லைக் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க இந்த பிளேஸை. ஸோ அது ஒரு நல்ல ஒரு விஷயம். என் பேர் லித்யஸ்ரீ. நான் தண்டையார்பேட் உமன்ஸ் கிறிஸ்டியன் காலேஜில் படிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த வந்தே பாரத் ட்ரெயின் ரிலீஸ் பண்ணி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். காலேஜ் மூலயமா வரேன். ஸோ நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதே மாதிரி ஃபுட்டும் நல்லா தான் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஒரு சிலருக்கு செட் ஆச்சான்னு தெரியல, பட் எனக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு. ஃபுட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஒரு நல்ல டைம், சீக்கிரமாக குயிக்காக முடிஞ்சிச்சு ட்ராவல். எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போச்சு ஜேர்னி. ட்ரெயினும் நல்லா டீசெண்டாக இருந்துச்சு. நமக்கு தேவைப்படுற ஃபெசிலிட்டிஸை வந்து கேட்டதும் கொடுக்குறாங்க. இப்போ கூட நான் ஸ்பூன் கேட்டிருந்தேன், டிஷ்யூஸ் கேட்டிருந்தேன். ஸோ உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஸோ ஓகேவா, எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இருந்துச்சு. கம்ஃபர்டபுளான ஒரு ட்ரெயின் தான். ஸோ இது வந்து கொஞ்சம் குயிக்காகவும் டைம் சேவிங்காக இருக்குது. ரொம்ப வந்ததும் தெரியல, எங்கள் டெஸ்டினேஷன் ரீச் பண்ணதும் தெரியல. ஸோ குயிக் ட்ரெயினாக தான் இருக்குது. என் பேர் வந்து ஸ்னேஹா ரூத் பெரல். நான் வந்து ஐனாவரத்துலேருந்து வரேன். WCC காலேஜில் படிக்கிறோம். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து செம்மையாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லி அமிச்சாங்க. யூடியூப்ஸ்லாம் பார்த்துருப்போம்ல, முன்னாடி ப்ரீவியஸ் வந்தே பாரதம்லாம் விட்டுருக்கும் போது யூடியூப்ஸில் மட்டும் தான் பார்த்துருப்போம். அதை லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோன்னும் போது லுக்ஸ் லைக் எ ட்ரீம் மாதிரி. அதே மாதிரி ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு எடுத்தோம்னா ரொம்ப நல்லா இருக்குது. எக்ஸ்பெக்டேஷன்ஸை விட அதிகமாகவே இருக்குது. ஏன்னா நம்ம நார்மல் ட்ரெயினில் வந்து காலேஜில் ஒரு காலேஜ் ட்ரிப்புக்கு ட்ராவல் பண்ணும்போது அந்த ட்ரெயினை பார்த்துருப்போம். அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸோட தான் வந்தோம். அந்த ட்ரெயினே ஒரு மாதிரி நியூவா இருக்கும் அப்படின்னு நினைச்சு தான் வந்தோம். ஆனா ஃபுல்லா வேற மாதிரி இருக்கு. லைக் ஒரு குட்டி ஃபிளைட் டிராவல் மாதிரி இருக்குன்னு தான் நான் ஏறின உடனேவே கேட்டேன், இப்படிதான் இருக்குமா அப்படின்னு. ஸோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்நாக் டேபிளா இருக்கட்டும், இல்ல ஃபுட் வைக்கிற அந்த இதுவா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லா இருக்கு. ஃபுட் குவாலிட்டி ஓகேவா இருந்துச்சு, நல்லாவே இருந்தது. லைக் ஒன் பர்சன் சர்வ் மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து அதான் நம்ம நார்மல் ட்ரெயினை வந்து இமேஜின் பண்ணிருப்போம். இப்போ வந்தே பாரதம்னா அதோட கொஞ்சம் நல்லா இருக்கும் சீட்டிங்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இந்த சீட்டிங் தான் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே இன்ஸ்பயர் ஆனது. ஸோ சீட்டிங் அப்படின்னும் போது நம்ம நார்மல் ட்ரெயினை வந்து இமேஜின் பண்ணிருப்போம், இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம காலேஜ்ல டிராவல் பண்ணும்போது ட்ரெயின்லாம் இருக்கும், ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் நம்ம மைண்ட்ல இருந்திருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸோட தான் ஏறணும். ஆனா ரொம்ப நல்லா இருந்தது. ஏறும் போது சீட்டிங்கே ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. ஸோ இது ஒரு இந்தியாவுக்கு ஒரு நல்ல டெவலப்மெண்ட் சொல்லலாம். கம்பேர் டு அதர் லைக் யூனோ இந்தியாவுக்கு இதெல்லாம் ஒரு இந்த கண்ட்ரி வந்து டெவலப் ஆகிறதுக்கு, நம்ம கண்ட்ரி டெவலப் ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி. இதெல்லாம் நம்ம கண்ட்ரிக்கு டெவலப் ஆகிறதுக்கு. என் பேர் தர்ஷினி, நான் சென்னையிலேருந்து வரேன். என் பேர் அபிநயா, நானும் சென்னையிலேருந்து வரேன். ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நான் இந்த மாதிரிலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணதில்லை. லைக் ரொம்ப புதுசாக இருக்குது. நைஸ், கம்ஃபர்டபுளாக இருக்குது. கம்ஃபர்டபுள் ஜேர்னியாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து இதில் போகணுன்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக பிளான் பண்ணியிருந்தோம். சடனாக இப்படி கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னோடனே நான் உடனே ஓகே சொல்லிட்டு வந்தோம். நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ், நல்லா இருந்துச்சு. எஸ்பெஷலி ஃபெசிலிட்டிஸ்லாம் நல்லா இருக்கு, உள்ள சர்வீசஸ் எல்லாமே நல்லா இருக்கு. அப்புறம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த சேர், ஸ்பெஷலாக இந்த சேர் ரொட்டேட் பண்ணுறது, வியூ பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கு.
நாங்கள் எக்ஸ்பெக்டேஷன் வந்து வேறு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் ஆனால் இங்கே வந்து ரியாலிட்டி வந்து வேறு மாதிரி இருக்குது. ஸோ ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக ரொம்ப நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இருக்கு. லைக் ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்குது. டெக்னாலஜி ரொம்ப டெவலப் ஆகிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் நான். பிகாஸ் ஃபேமிலி கூட வந்து இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா தெரியல. பட் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெரி ஹாப்பி. எல்லாருக்குமே கிடைக்குமான்னு தெரியல. ஒரு செலக்டட் பீப்புள்ஸ் தான் வந்திருக்கோம் நாங்கள், எல்லாரும் வரல காலேஜ்லேருந்து. ஸோ எங்களுக்கு அது கிடச்சிருக்குன்ற போது ஹாப்பியாக இருக்குது. வெரி ஹாப்பி. வெரி க்ளீன் ரெஸ்ட் ரூம், ரொம்ப க்ளீனாக வச்சுருக்காங்க, ஹைஜீனிக்காக இருக்குது. வெரி கம்ஃபர்டபுளாக இருக்குது. என் பேர் சாண்ட்ரா அண்ட் நான் வில்லிவாக்கம்லேருந்து வரேன். என் பேர் மேர்லி, நான் அம்பத்தூர்லேருந்து வரேன். ஆக்சுவலி இதை ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வருது. சென்ட்ரல்லேருந்து என்னோட வில்லிவாக்கம் வரதுக்கே வித்தின் 10 மினிட்ஸ் தான், அப்படி தான் ஆகுது. லோக்கலில் வந்தால் இதை 20 to 25 மினிட்ஸ் ஆயிருக்கும் ஆப்வியஸ்லி. ஸோ இட் வாஸ் கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கும் டைம் கன்சூமிங்காக இருக்கு இந்த ட்ரெயினு, ரொம்ப ஸ்பீடாக வந்துடுது. நாங்கள் வேறு லிட்ரலி நாங்கள் இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ லைக் இன்னொன்று இந்த சீட்ஸ்லாம் வந்து 360 டிகிரி வரைக்கும் லைக் மூவ் ஆன், அதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இட் வாஸ் ரியலி அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. லிட்ரலி ரொம்ப கம்ஃபர்டாக, நல்லா பிக் விண்டோஸ் அண்ட் everything is good, so good. Food quality is so good. அதாவது கரெக்டாக இருக்குது. ஒரு பர்சனுக்கு வந்து ஏற்ற மாதிரி எல்லாம் கரெக்டாகவே இருக்குது. ஒரு பர்சன் கரெக்டாக நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ற மாதிரி இருந்தது. டேஸ்ட் வாஸ் ஸோ குட். லைட்டாக சால்ட் எல்லாமே கம்மியாக, அதுக்கு ஏற்ற மாதிரி இட் வாஸ் ஸோ குட். சர்வீஸ் கூட நல்லா இருந்துச்சு, அவங்க சர்வ் பண்ணுற விதம் எல்லாம் நல்லா இருந்துச்சு. ரெஸ்ட் ரூம் வாஸ் ஸோ குட். ஆக்சுவலி சொல்ல போனால் இன்னும் லோக்கல் ட்ரெயின்ஸ்லாம் கண்டிப்பாக அந்த சைடே போகவே முடியாது. இது வந்து ரொம்ப நீட்டாக அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இட்ஸ் நைஸ். நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. அது லோக்கல் ட்ரெயினோட இது மெயின்டைன் பண்ணுறாங்க நல்லா. ஃபஸ்ட் டைம் லைக் நிறைய வாட்டி போகும்போது பார்த்துருக்கோம். இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து அப்படியே லைவாக இந்த ட்ரெயின்குள்ளே உட்காந்து போகும்போது கொஞ்சம் ப்ரீமியமான ஒரு ஃபீல் எல்லாம் கொடுக்குது. ஆனால் சர்வீஸ் எல்லாம் செம்மையாக இருந்தது. இங்கே கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. லைக் ரொம்பவும் நல்லா இல்லாத மாதிரி எல்லாம் இல்லை, செம்மையாக ஓரளவுக்கு ஓகே, சாப்பிட்ற மாதிரி நல்லா இருந்தது. எல்லோரும் சாப்பிட்லாம் அந்த மாதிரி இருந்தது. கரெக்டாக டயட் பேஷண்ட் எல்லாருமே கரெக்டாக சாப்பிட்ற மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. இருந்தது. நாங்களும் நிறைய சர்வீஸ் எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா சேம் எக்ஸ்பெக்டேஷனை விட கொஞ்சம் நல்லாவே பண்ண மாதிரி இருந்தது. ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் நல்லாவே க்ளீனாகவே இருந்துச்சு சொல்லணும்னா. நீங்கள் இன்று நமது ஒற்றன் செய்தி யூடியூப் சேனல் மூலமாக வந்தே பாரத் ரயில் பற்றிய விவரங்களை தெரிந்து கொண்டதைப் போல் மற்றவர்களும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். இதை போன்ற மற்ற விஷயங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எங்களுடைய ஒற்றன் செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.